வெல்கம் டு அசியாம் vlog யூடியூப் சேனல். நான் வயர்லெஸ் டோர் பெல் ஆர்டர் பண்ணியிருந்தேன் டெராஸில். அது நைட் தான் கிடைச்சது. அதை நைட்டோட நைட்டாக அன்பாக்ஸ் பண்ணுறேன். இப்போது பார்க்கலாம். இதுதான் அந்த டோர் பெல். இது என்னன்னு சொன்னால் ரிமோட் கண்ட்ரோலில் வேலை செய்யக்கூடிய ஒரு டோர் பெல். வடிவா பெக் செய்து அனுப்பியிருந்தாங்க. இதுதான் அந்த டோர் பெல். எனது யூடியூப் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எனது வீடியோக்களை தவறாமல் பெற்றுக்கொள்ள முடியும். பெல்லை வெளியில் எடுப்போம். இந்த பெல் ஹோம்ஸ், ஆஃபீஸ், ஃபேக்டரி, ஹோட்டல்ஸ், ஷாப் போன்றவற்றில் யூஸ் ஆகும். நான் எதுக்கு வாங்கினேன்னு சொன்னால் ஒரு ஷாப் ஒன்றுக்காக வாங்கினேன். இதில் 12 வோல்டேஜ் பேட்ரி, பெல், சுவிட்சை ஓட்டுறதுக்குரிய டேப் இவ்வளவு இருந்துச்சு. இந்த பெல்ட விலை 860 ரூபா. டெலிவரி ஃபீஸோட எனக்கு 1120 ரூபா முடிஞ்சது. பெல்லுக்கு பெட்ரி போடுற பெக் கவரை கலட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பெக் கவர் அதில் ஒட்டி இருந்துச்சு. அதை நான் கட் பண்ணி தான் எடுத்தேன். அதுக்கு ரொம்ப நேரமாக போய்த்து பார்த்தா அவங்களுக்கு விளங்க. இப்போ நான் எடுத்துட்டேன் அதை. இப்போ நாங்கள் பெல்லுக்கு பெட்ரியை போடுவோம். பெல்லுக்கு நாங்கள் பெட்ரி வாங்கி போடணும். பெல்லுக்கு 1.5 வோல்டேஜுடைய 2 பெட்ரி போடணும். இப்போ பெட்ரியை நாங்கள் போடுவோம். சரி, இப்போ போட்டாச்சு. பெல்லுக்கு வேறு பேட்டரி, சுவிட்சுக்கு வேறு பேட்டரி. இப்போ சுவிட்சை கலட்டுவோம். பேட்டரி போடுறதுக்கு கலட்டியாச்சு. இதுக்கு தான் அந்த 12 வோல்டேஜ் உடைய பேட்டரியை போடணும். அவங்க ஃப்ரீயாக தந்த பேட்டரி இதுதான். இப்படி போட்டாச்சு. இப்போ நாங்கள் மூடுவோம். ரைட், இப்போ ரெடி. இப்போ நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் வேலை செய்யுதான்னு சொல்லி. வேலை செய்யுது பாருங்கள். இந்த பெல்ல 32 மெலோடிஸ் இருக்குது. நம்ம விரும்பிய மெலோடிஸ் சவுண்டை செலக்ட் பண்ணி கொள்ளலாம். பல வகையான சவுண்டு இருக்குது. சவுண்ட் மாற்றுறதுக்கு சைடில் இருக்கிற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணினா சவுண்ட் மாறும். தேவையான சவுண்டை செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த பெல்ட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் 100 மீட்டர் ரேஞ்சுக்குள்ளே இந்த பெல் வேலை செய்யும். இதை செக் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் போய்த்து. என்னென்னு சொன்னால் நைட்டில் சாமான் கிடைச்சதால நான் அடுத்த நாள் காலையில் தான் இது செக் பண்ணி பார்த்தேன். வாங்க 100 மீட்டர் ரேஞ்சுக்குள்ளே இந்த பெல் வேலை செய்தான்னு சொல்லி பார்ப்போம். நண்பர்களே, இப்பொழுது நான் 20 மீட்டர் தூரத்தில் இருக்கின்றேன். இப்பொழுது பெல் வேலை செய்கின்றதா, வயர்லெஸ் பெல் வேலை செய்கின்றதா என்பதை பார்ப்போம். என் கையில் இப்போ பெல் இருக்குது. ப்ரெஸ் பண்ணுறேன். வேலை செய்யுது. சத்தம் கேட்குது. ரைட், இப்பொழுது 50 மீட்டர் தூரத்துக்கு வந்திருக்கின்றேன். இப்பொழுது வேலை செய்கின்றதா என்பதை பார்ப்போம். வேலை செய்யலை. கொஞ்சம் முன்னுக்கு போவோம். 50 மீட்டர் தூரத்துக்கு வந்திருக்கிறேன். வேலை செய்யுது. இப்பொழுது ஒரு 70 மீட்டர் தூரத்தில் இருக்கின்றேன். அன்னளவாக அந்த இருக்குது நம்மளோட பெல்.
ரைட் விலங்கு கதிர இருக்கிறதா பெல். இப்பொழுது நான் வந்து சுவிட்சை வந்து ப்ரெஷ் பண்ணுறேன். வேலை செய்யுதான்னு சொல்லி பார்ப்போம். வேலை செய்யுது. இப்போ நாங்கள் 100 மீட்டர் தூரத்தில் இருக்கிறோம். உங்களுக்கு விளங்கும் அண்ணா இருக்குது, கேட் கதிர அண்ணா இருக்குது. பார்ப்போம். இப்போ ப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். வேலை செய்யுது.